ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எம்கே ஆர்ட்ஸ் தமிழ். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலீன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் வரைஞ்ச விஜய் சேதுபதியோட ரியலிஸ்டிக் ஸ்டெப் பை ஸ்டெப் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், அந்த டவலோட இன்னொரு சைடு வரது வந்து ஃபோட்டோ எடுக்காம விட்டுட்டேன். அப்புறம் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் பார்த்து வரைஞ்ச ரெஃபரன்ஸ் பிக்சர். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், அப்புறம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நான் வரைஞ்ச ட்ராயிங் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பாய்.